மக்களே, தமிழ் அக்கா கைவண்ணத்தில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு பருப்பு போட்டு, அப்புறம் அகத்தி கீரை பொரியல் தேங்காய் துருவி போட்டு. நேற்றுக்கு கொஞ்சம் வெளில போயிருந்தேன். அந்த ஒரு பர்டிகுலர் நேரத்துக்கு போனால் தான் இந்த மாதிரி ரேராக வர சிலதையெல்லாம் அள்ளிட்டு வரலாம். அப்படி எங்கள் திருச்சி ரோடு பழமுதிருக்கு நான் போயிட்டு ஒரு 6-7 கட்டு வல்லாரை, நாட்டு வல்லாரை. அது பையனுக்கு அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஞாபக சக்திக்கு பொடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வல்லாரக்கீரை ஒரு 7 கட்டு. அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை 2 கட்டு இருந்ததுங்க. இந்த வெரைட்டி நம்மகிட்ட இல்லை. நம்ம தான் பொன்னாங்கண்ணி கீரை கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோமே, வேர் இருக்குதா, நம்ம தோட்டத்தில் நட்டு வச்சா வருமா அப்படின்னு திருப்பி பார்த்தேன். ஒரு 2-3 தண்டில் வேர் இருந்தது. குச்சி வச்சாவே இது வரும். மழை பேர் பெஞ்சிட்ருக்குது, பார்க்கலாம் நம்பிக்கையோடு ஒரே ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து அகத்தி பூ. இந்த பூவெல்லாம் கிடச்சின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் பொரியல் மட்டும் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பயோட்டின் அப்படிங்கிற ஒரு சத்து நியூட்ரியன்ட்டு நிறைய இருக்குது இந்த அகத்திப்பூவில். அது நம்மளோட முடியோட அந்த கெரட்டின், அந்த ப்ரோட்டீன் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி உங்களுக்கு நல்ல நீளமாக அடர்த்தியாக கருன்னு வளரணும்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டும் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம ஸ்கின்னு தக்கதான்னு பொண்ணு போல் மின்னணும் அப்படின்னா அஃப்கோர்ஸ் பொன்னாங்கண்ணி பொண்ணு போல் மின்னொன்று முடிவோடு இருக்கிறனால தானே நம்ம பொன்னாங்கண்ணி கீரை கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம் இல்லையா. நேந்திரம்பழம், பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, அகத்தி கீரை பொரியல், ஒயிட் ரைஸ்க்கு நீர் பூசணிக்காய் சாம்பார். இதுதான் எங்கள் வீட்டில் சிம்பிள் ஹெல்தி லஞ்ச். ஸ்டே ஹெல்தி.